இவருக்குள்ள இன்னைக்கு நான் பார்க்கக்கூடிய செம ஒரு அமேசிங்காக இருக்கும். உண்மையிலே இந்த வீடியோங்களை வேற ஒரு பிரமிக்கும். இப்படிலாம் உலகத்தில் பல விதமான விலங்குகள்லாம் இருக்கா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுறதுக்கு செம ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஆனால் இந்த வீடியோ செம்மையாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் வீடியோ பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு அப்படி நான் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மனிதர்கள் தான் இருக்கிறதுலே ஆண்டுகிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனாலும் நம்மளை விட பயங்கரமான மிருகங்கள்லாம் பறவைகள்லாம் இந்த உலகத்தில் இருந்துருக்கு. அதாவது நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு செகண்டில் எவ்வளோ வேலைகளை செஞ்சு முடிக்க அப்படின்னு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாது. அவ்வளோ துல்லியமாக பறவைகள் வேட்டையாடுது. இப்படிலாம் வேட்டையாடுதா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு செம்ம ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. அந்த வீடியோ செம்ம இருக்க ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வீடியோ பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு அப்படி நான் லைக் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படிலாம் பறவைகள் இருக்குன்ட்டு. பறவைகள் பல விதங்களில் வேட்டையாடுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனாலும் இங்கே உள்ள பறவைகள் பாருங்கள் எப்படிலாம் தந்திரத்தை மூளை யூஸ் பண்ணி இப்படி பயங்கரமாக வேட்டையாடுது. அதுக்கடுத்து இதை பாருங்க. இந்த கோழி கொஞ்சம் வித்தியாசமான பறவை தான். இந்த பறவை இதை பார்க்கும்போது பயங்கரமாக இருக்கும். அதே நேரத்தில் இது பறந்து பறந்து வேட்டையாடி மனிதர்கள் ஓட ஓட விரட்டுனா நீங்கள் ஆச்சரியப்படணும். உண்மையிலே இது பாருங்கள் டைனோசர் இனத்தை சேர்ந்த மாதிரி எவ்வளோ பயங்கரமாக இருந்திருக்கு பாருங்கள். மனிதர்கள் பார்த்தா விரட்டி அடிக்கக்கூடியதில் ஒரு செம ஒரு பறவை தான் இந்த பறவை. இந்த பறவையோட நகத்தை பாருங்கள் எப்படி இருந்திருக்குன்ட்டு. உண்மையாகவே நீங்கள் அதிர்ச்சி அடையணும். அவ்வளோ பயங்கரமான ஒரு பறவை தான் இந்த பறவை. ஆனாலும் இதுக்கு மனிதர்களை பார்த்தாவே பிடிக்காதான். ஏன்னா இதை பார்த்தாவே பிடிச்சிட்டு போவாங்கன்ட்டு அவ்வளோ பயங்கரமாக இது கடிக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் கோவம் அது பக்கத்தில் என்ன இருக்கோ அதெல்லாம் அடித்து நிறவக்கூடியது தான் இது. பாருங்கள் எப்படி தன்னுடைய வேலையை காட்டுதுன்னு. அதுக்கடுத்து இதை பாருங்கள். இந்த பருந்தை பாருங்கள் எப்படி இருந்துருக்குன்ட்டு. இந்த பருந்து தந்திரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிரண்டு போவீங்க. இது மற்ற உயிரினங்களுக்கு தூண்டில் போடுற மாதிரி இது இறையை போட்டு பிடிக்கக்கூடிய தந்திரம் தான் இந்த தந்திரம். இதை பாருங்கள் எப்படி இருந்துருக்குன்ட்டு. கரெக்டாக இது இறையை போட்டு வெயிட் பண்ணுமா. ஏதாவது உயிரினம் அந்த இறையை தொட்டால் போதும் அடுத்த நிமிஷமே அது இதுக்கு இறையா என்ன பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பருந்து தான் இந்த பருந்து. இந்த பருந்தோட தந்திரம் செம ஒரு சூப்பராகவும் செம ஒரு அழகாகவும் இருக்குன்னா பார்த்துங்க. எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா குழந்தைய கூட தூக்கிட்டு போகிற ஒரு பயங்கரமான பருந்து தான் இந்த பருந்து. ஆடு மாடு அப்படின்னு பெரிய பெரிய விலங்கு எவ்வளோ பெரிய விலங்கு இருந்தாலும் சர்வசாரமாக தூக்கிட்டு போயிட்டு சாப்பிடக்கூடிய விலங்கு தான் இது. பாருங்கள் எப்படி இருந்திருக்குன்ட்டு. அதே நேரத்தில் இப்போ வேட்டையாடுறதுக்கும் இந்த பருந்தை மனிதர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. நம்பர் 3 இந்த வார்த்தை பாருங்கள். வார்த்தையில் நம்ம நிறைய வகை வார்த்தை கேள்விப்பட்டிருப்போம். ஆனாலும் இந்த வார்த்தை பாருங்கள் நீங்கள் ஒரு நிமிஷம் மிரண்டு போவீங்க. இந்த வார்த்தை மனிதர்களை பார்த்தாவே பயங்கரமாக விரட்டுமா. ஆனாலும் இந்த வார்த்தை மனிதர்கள் வளர்த்துருக்காங்க. அதனாலேயே ஆஸ்திரேலியாவில் இவங்க ஆற்றுப்பகுதி போகிறதுக்கு பயங்கரமாக பயப்படுவாங்களாம். ஏன்னா இவங்க சைக்கிளில் போனாலும் சரி இல்லை எங்கே போனாலும் சரி பயங்கரமாக துரத்தி அடிக்கணும்னா பார்த்துக்கிங்க. அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு வாத்து தான் இந்த வாத்து. இதை பார்க்கும்போது அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். அதே நேரத்தில் இது மனிதர்கள் துரத்தி அடிக்கக்கூடியது தான் இது. அவ்வளோ ஒரு பயங்கரமான பறவை தான் இந்த பறவை. அதுக்கடுத்து இந்த பறவையை பாருங்கள். இந்த பறவையும் செம்ம ஒரு பயங்கரமான பறவைன்னு பேர் எடுத்திருக்கு. இந்த பறவையோட தந்திரத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் மிரண்டு போவீங்க. ஏன்னா எந்த ஒரு உயிரினம் மாட்டினாலும் அதை வெறும் நானஞ்சாத சாப்பிடுமா. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு உயிரினங்கள் மாற்றினாலும் அப்படியே ஒரு முள்ளை குத்திட்டு அவ்வளோ அழகாக இது கடிச்சு சாப்பிடும். பாம்பு இருந்தால் கூட சருசாரமாக பிடிச்சிட்டு இது இந்த மாதிரி ஊசி மூலயமா குத்திடுமா. குத்தின பிறகு எவ்வளோ பெரிய உயிரினங்களாக இருந்தாலும் தப்பிக்கவே முடியாதுன்னு பார்த்துங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு
தந்திரம் படைத்த ஒரு பறவை தான் இந்த பறவை. இதை பார்க்கும்போதே எப்படி இருக்கு பாருங்க. அதே நேரத்தில் இதோடைய மூக்கு ரொம்பவே கூர்மையாக இருக்கக்கூடிய ஒரு செம ஒரு மூக்கு தான். அந்த மூக்கு எப்படி வந்து வேட்டையாடுது பாருங்க. எப்படிலாம் வந்து பறவைகள் இருக்கான்னு நீங்கள் வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு செம ஒரு வீடியோல. அதுக்கடுத்து இந்த ஆந்தையை பாருங்கள். இந்த ஆந்தையை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த ஆந்தை உண்மையிலேயே உங்களை வேற எவ்வளோ பிரமிக்க வைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆச்சரியப்பட்டாகணும். அவ்வளோ அழகான ஒரு ஆந்தையும் கூட அப்படி தான் வந்து இது எப்படி வந்து வேட்டையாடுது பாருங்கள். இது பாம்பை கூட சர்வசாதாரணமாக வந்து கடிச்சு சாப்பிடக்கூடியது தான். அதே நேரத்தில் எவ்வளோ தூரத்தில் எலி அணி போன்றவையெல்லாம் இருந்தால் கூட சில நேரத்தில் வந்து வேட்டையாடி அப்படி சாப்பிட்டோன்னா பார்த்துங்க எப்படிலாம் வந்து இன்னைக்கு பறவைகள் வாழ்ந்துருக்குன்ட்டு. பாருங்க எவ்வளோ பயங்கரமாக வந்திருக்குன்ட்டு. இப்படிலாம் வேட்டையாடமா அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கிற அளவுக்கு செம்ம ஒரு வீடியோ இல்லை. அதுவும் இது மனிதர் போலயே சாப்பிடக்கூடிய ஒரு குணம் கொண்டது. அப்படியே வந்து எது மாட்டினாலும் பயங்கரமாக வந்து சாப்பிடக்கூடியது தான். அதுக்கடுத்து இதை பாருங்க. இந்த பருந்து எப்படி வந்து வித்தியாசமாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இதை பார்க்கும்போது நீங்கள் சாதாரண நினைக்கலாம். ஆனாலும் இதை விட பெரிய பறவைகள்லாம் சர்வசாதாரணமாக இது வேட்டையாட சாப்பிடுமா. அவ்வளோ பயங்கரமான ஒரு பறவை தான் இந்த பறவை. இந்த பறவை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி இருந்திருக்குன்ட்டு. இந்த பறவை ஒன்று சேர்ந்துன்னா, அதாவது 10 பறவைகள் சேர்ந்துன்னா எவ்வளோ பெரிய விலங்காக இருந்தாலும் சர்வசாதாரணமாக இது அடித்து சாப்பிடக்கூடியது தான் இந்த பறவை. இப்போ வந்து மனிதர்கள் வேட்டையாடுறதுக்கு பெரும்பாலான நாடுகளில் இதை வந்து வளர்த்துருக்காங்கன்னா நீங்கள் வந்து ஆச்சரியப்படணும். அது இந்த வீடியோ பாருங்க. அந்த சாதாரண பார்க்கும்போதே எப்படி இருந்திருக்குன்ட்டு. ஆந்தனாவே தெரியும் இரவுல வந்து பளிச்சுன்னு கண்ணு தெரியுன்ட்டு. ஆனாலும் இந்த ஆந்தையை பாருங்க ஒருபடி மேலே போயிட்டு எப்படி வந்து வேட்டையாடுதுன்னு. இப்படிலாம் வந்து வேட்டையாடுதா அப்படின்னு நீங்கள் தேய்ச்சி போவீங்க. அவ்வளோ பயங்கரமாக பகல்லே வந்து வேட்டையாடக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆந்தை தான் இந்த ஆந்தை. அதனாலே இது பயங்கரமான ஒரு வேட்டைக்காரன் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. பாருங்கள் எப்படி வந்து வேட்டையாடுதுன்ட்டு. பார்க்கும்போது சாதாரணமாக இருக்கும். எவ்வளோ தூரமாக இருந்தாலும் அப்படியே அத்தியாவசியத்தில் கரெக்டாக துல்லியமாக வந்துட்டு வேட்டையாடிட்டு போயிட்டுருக்குமா. இதனாலே இந்த ஆந்தைகிட்ட எப்போதுமே வந்து எச்சரிக்கையாக இருக்கணுமா. மனிதர்களோட தாக்கக்கூடியதான். இந்த பருந்து பாருங்க. நம்ம எவ்வளோ பருந்துகள் வந்து பார்த்துருப்போம். ஆனாலும் ஆப்பிரிக்க காட்டில் வாழ்கிற இந்த பருந்து கொஞ்சம் வித்தியாசமான பருந்து. இந்த பருந்து நினச்சதுன்னா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பறக்கக்கூடிய பறவைகளையும் எவ்வளோ தூரமாக இருந்து இருக்கிற பறவைகளையும் துல்லியமாக வந்து கரெக்டாக பிடிக்கக்கூடிய ஒரு பருந்து தான் இந்த பருந்து. இந்த பருந்து உண்மையிலே நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா இதோட நகம் அவ்வளோ கூர்மையாக இருக்குமா. எவ்வளோ பெரிய விலங்காக இருந்தாலும் டக்குன்னு பிடிச்சி அதை வந்து எப்படி வந்து போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்திருக்கும். அதே போல் இது 2-3 நாள் வச்சுக்கிட்டு உணவாக வந்து சாப்பிட்ருக்குமா. இப்படியே பல விதங்களில் இப்படி இருக்கான்னு கூட நீங்கள் வச்சுருப்பீங்க. அதே நேரத்தில் இந்த பாம்புகள் இருந்தால் கூட பல பாம்புகள் வந்து வாழை வந்து தந்திரமாக வந்து நீட்டு இருக்கும். அதுவே வந்து அந்த பாம்போட தந்திரத்தையும் வந்து ஒரு நிமிஷத்தில் இது பயங்கரமாக எடுத்துருமா. அந்தளவுக்கு சார்பான கண்ணு தான் இது. தலை எங்கே இருக்குன்னு பார்த்து கரெக்டாக பிடிச்சி போட்டு போயிட்டே வந்துருக்குமா. அவ்வளோ சூப்பரான ஒரு பறவைகள் தான் இந்த பறவை. இந்த பறவையை வந்து நிறைய நாடுகளில் மனிதர்களும் வளர்த்துருக்காங்க. இப்படிலாம் பல பறவைகள் பல மாதிரி இந்த உலகத்தில் வாழ்ந்துருக்காங்க. நீங்கள் வந்து ஆச்சரியப்படுங்களே. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்கள். எனக்கு பண்ணுற ஒரு ஷேர் தான் நாங்கள் அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேஷன் தான். நன்றி, வணக்கம்.